Dear friends, welcome to AS American English Center. Take your Raymond Murphy's English Grammar News. We have come here to the video number 131. It's in the page number 140, the Cambridge University Press. Dear friends, the topic here is countable nouns. What do you mean by a noun? Something which you see. See, here's a boy. He's a noun. Boys, it is countable noun. A pen is there. You can count this pen. So it is a countable noun. If one, two pens are there. Two pens you call, right? Can you count hair? It's not possible. A lot of hair is there. So it is uncountable noun, right? Mud. You go to beach. You take the mud. Can you count the mud? No, it's not possible. So mud is uncountable noun. So coming here. Countable nouns with ye and an. What do you mean by ye? Ye means only one. An means also only one. But you are using an in front of nouns which starts with a vowel. An umbrella. Umbrella is a noun. It starts with what? You. An apple. Apple. It is starts the noun. Apple starts with ye. It's a countable noun. So you are using, if you want to mention one apple, you are saying an apple. So here, countable nouns with ye and some. So with countable nouns, you are using ye and some. See, some boys, some chairs, right? See here, countable nouns can be singular or plural. So the countable nouns can be singular or plural. A dog is a singular or plural? A dog. It is singular. What is the plural form of dog? It is dogs. What is the singular form of child? A child. Only one child. And plural form? Children. A lot of babies are there. Children. Child is singular. Children is plural. Evening. It's singular. What is the plural form of evening? The evenings. A lot of evenings are there. So the evenings is plural. This party. Party is singular or plural? Singular. Parties. I've gone to many parties, right? Parties becomes plural. An umbrella. It's a singular. What is the umbrella? Two. Umbrellas. Umbrellas, right? Umbrella is singular. Two umbrellas are plural. So coming here, before singular countable nouns, these are the countable nouns, dog, child, evening, party, umbrella, dogs, all these are countable nouns. Before that, you can use ye or an if it is only one, right? If it is only one, you have to must use ye or an. See here, goodbye. Goodbye, have a nice evening. Goodbye, have a nice evening. 4 o'clock, you meet your friend and you want to go and you're saying, goodbye, have a nice evening. Have a nice evening. Have a nice evening. Nice is an adjective. Evening is a noun. Noun, evening is singular. So you are using a nice evening. Have a nice evening. Right? Now coming here. Do you need umbrella? It is wrong. Do you need an umbrella? Only when you use an, it gives a meaning. Do you need an umbrella? You cannot use singular countable nouns alone. Singular countable nouns alone you shouldn't write. You must use ye, the, or my. Ye, the, an, or mine you should use in front of countable nouns. She never wears a hat. Hat means what? A cap. She never wears a hat. You don't say she never wears hat. No, it is wrong. She never wears a hat. If the noun, countable noun is singular, you must use ye, an, or the. Be careful of dog. No, be careful of the dog. Not be careful of dog. You are not supposed to use of dog. You have to use of the dog. Be careful of the dog. The dog. What a beautiful day. What a beautiful day is a noun. Countable noun. Ye. Since you are mentioning only one noun, there you are using ye. What a beautiful day. Beautiful is an adjective. Day is a noun. And coming here, I have got a headache. Headache is a noun. So, single headache, isn't it? Ye. You have to use he.
I've got a headache. Now, coming here, we use ye and to say what kind of a thing or person somebody or something is. When you want to mention what type of boy is, what type of computer it is, when you want to mention what type of a person, something or somebody is, that you're using ye and. See, a dog is an animal. So, dog belongs to animal category, an animal. Dog is an animal. I am an optimist. What do you mean by an optimist? Always thinking good. Always thinking good. You call him as optimist. I am an optimist. Tim's father is a doctor. Tim's father is a doctor. So, what kind of a person he is? He's a doctor. Are you a good driver? Are you a good driver? You want to know the qualities. What type of a driver he is. Jill is really a nice person. Jill is really a nice person. What type of person he is. He's a nice person. What a lovely dress. Dress is there. You want to mention what type of dress. What a lovely dress it is. A lovely dress. So we say that somebody has a long nose. He has a long nose. What type of nose? A long nose. What type? A nice face. She has a nice face. A strong heart. A very good heart, etc. Jack has got a long nose. What type of nose? A long nose. Not the long nose. The long nose. No. A long nose. In sentences like these, we use plural nouns alone. Not with some. See here. Dogs are animals. Most of my friends are students. Jill's parents are really nice people. What awful shoes. Jack has got blue eyes, not the blue eyes. So, in sentences like these, we use plural nouns alone. Dogs are the animals. No, dogs are animals. Most of my friends are the students. No, are students. So, plural nouns, you are not using the. You got it? Are you clear? Yes, hope you are able to get it. I request this gentleman to come forward and tell. Introduce yourself. What you are. What's your qualification? What's your job? Job experience. And tell what you are able to understand from this topic. Yes, sir. Good evening, everybody. My name is Ram Kumar. I am from in Ikattangal area only. I have completed my diploma in electronic and communication. Right now, I am a sales manager of construction equipments. The company name is Agar Engineers Private Limited. So, are you taking care of entire Tamil Nadu? Pardon, sir? Yeah. Countable nouns with alone and some. Countable nouns with alone and same. A countable nouns can be singular or plural. A dog, a child, the evening. This party, an umbrella. Dogs, some children, the evenings. These parties, two umbrellas. Before singular countable nouns, you can use alone. Goodbye, have a nice evening. Do you need an umbrella? You cannot use singular countable nouns alone without. So normally we cannot use singular words like countable nouns can be singular or plural. We use only a dog and a child. We use the evening also. We use these parties and umbrella. Before singular countable nouns, you can use alone. Goodbye, have a nice day. Goodbye, have a nice evening. Do you need an umbrella? Yes, it is a do you need an umbrella is a right word. You cannot use singular countable nouns alone without a the, my, etc. You cannot use singular countable nouns alone without
a, the, my, etc. She never wears a hat. This is a right word. Cannot she wears, cannot she never wears a hat. This is a wrong word. Before, be careful of the dog. Yes, this is a right word. Cannot be careful of the dog. What a beautiful day. It is a fantastic word. I have got a headache. Yes, I have got a headache. So whenever you come to the stage, what you have to do is understand the concept and speak without looking at the board. You may just have a glance, but not read. So நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கன் ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய ரேமன் மர்ஃபியினுடைய புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆங்கில இலக்கண பயன்பாடுகள் வீடியோ நம்பர் 131, பேஜ் 140, யூனிட் 70, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் மூலமாக. ஸோ இங்கே கவுன்சபிள் நவுன்ஸ், நவுன்ஸ் என்றால் என்ன? பெயர்ச்சொல். கண்ணில் பார்க்கக்கூடியது அனைத்து சொற்கள். இந்த பேனா ஒரு பெயர்ச்சொல், நவுன். இந்த வாட்ச் ஒரு பெயர்ச்சொல். கண்ணுக்கு தெரியக்கூடியது அனைத்தும் பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொற்கள் எண்ணக்கூடிய பெயர்ச்சொல், என்ன முடியாத பெயர்ச்சொல். இந்த பேனாவை எண்ணலாம், ஆக இது கவுண்டபிள் நவுன்ஸ். இந்த தலைமுடியை எண்ண முடியாது, ஆகையால் இது அன்கவுண்டபிள் நவுன்ஸ். இந்த காற்றை எண்ண முடியாது, இது அன்கவுண்டபிள் நவுன்ஸ். மண்ணை அல்ல எண்ண முடியாது, அது அன்கவுண்டபிள் நவுன்ஸ். எண்ண முடியாத பெயர்ச்சொற்கள், எண்ணக்கூடிய பெயர்ச்சொல். இந்த எண்ணக்கூடிய பெயர்ச்சொற்களுக்கு முன்னாடி அது ஒன்றாக இருந்தால் ஏ அல்லது ஆன் அல்லது த பயன்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு கவுண்டபிள் நவுன்ஸ் கேன் பி சிங்குலர் ஆர் ப்ளூரல். இந்த எண்ணக்கூடிய பெயர்ச்சொற்கள் அது ஒன்று ஒருமையாக இருக்கலாம் அல்லது பன்மையாக இருக்கலாம், ரைட்டா? பேனா என்பது ஒருமையாக இருக்கலாம், பேனாக்கள் என்பது பன்மையாக இருக்கலாம், ப்ளூரலாகவும் இருக்கலாம். இந்த ஒருமை பன்மைக்கு முன்னாடி இங்க பாருங்க, ஏ டாக் என்றால் என்ன? ஒரு நாய். டாக்ஸ் என்றால் என்ன? பன்மைகள், நாய்கள். ஏ சைல்ட், ஒரு குழந்தை. சம் சில்ட்ரன், சில குழந்தைகள் பன்மையிலே வருகிறது. த ஈவினிங், மாலை, அந்த மாலை பொழுதிலே. மாலைகள், பல மாலைகள். த ஈவினிங்ஸ், திஸ் பார்ட்டி, இந்த விழா, ஒரு விழா. இந்த விழாக்கள், தீஸ் பார்ட்டிஸ், பன்மையிலே வருகிறது. ஆன் அம்ப்ரலா, ஓர் கொடை. த டூ அம்ப்ரலாஸ், ரெண்டு கொடைகள், இது பன்மையிலே வருகிறது. ஆன் ஏன் உபயோகப்படுத்துகிறாய்? ஆன் என்றால் ஓர் என்று சொல்கிறோம். ஓர் இரவு, ஓர் ஊர். ஆக இரட்டுடன் ஆரம்பிக்கக்கூடிய இரவு, ஈயில் ஆரம்பிக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒன்றாக இருந்தால், உயிரெழுத்துடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர் சொல்லாக இருந்தால், ஆன் போட்டு விடுகிறாய். ஆன் அம்ப்ரெல்லா, டூ அம்ப்ரெல்லாஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, ஏ டாக், ஏ சைல்ட், த ஈவினிங், திஸ் பார்ட்டி, ஏன் அம்ப்ரெல்லா. இந்த பெயர் சொல்லுக்கு முன்னாடி ஏ அண்ட் த பயன்படுத்துகிறாய், கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக, பிஃபோர் சிங்குலர் கவுண்டபிள் நவுன்ஸ் யூ கேன் யூஸ் ஏ அண்ட், ஓர், ஒரு, ஒரு, ஓர். Have a nice evening, ஒரு நல்ல மாலை பொழுதை அனுபவிப்பாய். Do you need an umbrella, ஓர் கொடை வேண்டுமா? ஆக எண்ணக்கூடிய பெயர்ச்சொற்களுக்கு முன்னாடி ஒன்றாக இருந்தால் ஏ அல்லது ஆன் பயன்படுத்துகிறாய். யூ கேனாட் யூஸ் சிங்கிள் அக்கௌண்டபிள் நவுன்ஸ் எல்லோன் விதவுட் ஏ த மை. ஏ த மை நான் எழுதக்கூடாது, ஐ ஹேவ் பென் எழுதக்கூடாது, ஐ ஹேவ் ஏ பென் என்று தான் சொல்ல வேண்டும். ஸோ She never wears a hat. Hat என்றால் என்ன? தொப்பி. அவள் தொப்பி அணியாமல் வருவதில்லை. She never wears hat என்று சொல்லக்கூடாது, ஏ ஹேட் என்று சொல்ல வேண்டும். Be careful of the dog, அந்த நாயை பார்த்து எச்சரிக்கையாக இரு. Not be careful of dog என்று சொல்லக்கூடாது, the dog, the dog, the dog என்று சொல்ல வேண்டும். What a beautiful day, என்ன ஒரு அருமையான நாளாக இருக்கிறது. இந்த டே என்பது பெயர்ச்சொல். ஏ பியூட்டிஃபுல் டே, வாட் எ பியூட்டிஃபுல் டே. டே என்பது நாள், அது பெயர்ச்சொல். ஒருமையாக இருக்கிற காரணத்தினாலே ஏ போட்டு விடுகிறாய். ஐ ஹவ் காட் எ ஹெட்ஏக், ஹெட்ஏக், தலைவலி என்பது பெயர்ச்சொல். ஏ ஹெட்ஏக், ஐ ஹவ் ஹெட்ஏக் என்று சொல்லக்கூடாது, ஐ ஹவ் ஏ ஹெட்ஏக் என்று சொல்ல வேண்டும், ஐ ஹவ் ஏ ஹெட்ஏக் என்று சொல்ல வேண்டும். ஸோ இங்கே பாருங்கள், வி யூஸ் ஏ அண்ட் டு சே வாட் கைண்ட் ஆஃப் எ திங் ஆர் person, something or somebody is. என்ன வகையான மனிதர் இவர், என்ன வகையான தொழில் செய்கிறாய், என்ன வகையான, அது ஒரு நாயாக இருக்கிறது, என்ன வகையான ஒரு கம்ப்யூட்டர் இருக்கிறது. ஆக எப்பேற்பட்ட மனிதன், என்ன மாதிரி பொருள், என்ன தொழில் செய்கிறார் என்று சொல்கிற பொழுது நீ ஏ ஆன் சொல்கிறாய். ஏ டாக் இஸ் ஆன் அனிமல், ஒரு நாய் என்பது ஓர் மிருகமாக இருக்கிறது. அனிமல் ஏல் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல், ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே ஆன் போட்டு விடுகிறாய். ஏ டாக் இஸ் அன் அனிமல், ஒரு நாய் என்பது ஓர் மிருகம்,
ஓர் மிருகம் எந்த வகையை சேர்ந்தது என்று சொல்லுகிற பொழுது ஆன் போட்டு விடுகிறாய். அதே போன்று ஐ எம் அன் ஆப்டிமிஸ்ட். ஆப்டிமிஸ்ட் என்றால் என்ன? பெசிமிஸ்ட் என்றால் கேட்டதையே நினைக்கக்கூடியவன். ஆப்டிமிஸ்ட் என்றால் என்ன? நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நினைக்கக்கூடியவனை ஆப்டிமிஸ்ட் என்று சொல்வாய். அது என்ன கூடிய பெயர் சொல்? அந்த மனிதன் ஓர் நல்லதையே நினைக்கக்கூடிய மனிதனாக இருக்கிறான். எவ்வகையான மனிதன்? நல்லதையே நினைக்கக்கூடிய மனிதன். ஓர் நல்லதையே நினைக்கக்கூடிய மனிதன். ஆகையால் ஆன் போட்டு விடுகிறாய். இஸ் என் ஐ எம் அன் ஆப்டிமிஸ்ட். நான் ஒரு நல்லதையே நினைக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அடுத்தது, ஜில் இஸ் ரியலி எ நைஸ் பர்சன். ஜில் ரொம்ப நல்ல பெண்ணாக இருக்கிறாள். நல்ல பெண், பெண் அதில் நல்ல பெண். ஜில் இஸ் ஏ ரியலி நைஸ் பர்சன். என்ன வகையான பெண் என்று சொல்லுகிற பொழுது ஏ சொல்லுகிறாய்? வாட் ஏ லவ்லி ட்ரெஸ். வாட் லவ்லி ட்ரெஸ் என்று சொல்லக்கூடாது. என்ன அருமையான ஒரு உடையாக இருக்கிறது. பத்து ட்ரெஸ் இருக்கிறது, அதில் இருக்கிறதுலே ஒன்று அருமையான ட்ரெஸ். வாட் ஏ லவ்லி ட்ரெஸ். ஏ லவ்லி ட்ரெஸ் என்று சொல்ல வேண்டும். ஆடைகள் பலது. அந்த ஆடைகளிலே அந்த ஆடை ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது என்று சொல்கிற பொழுது வாட் ஏ லவ்லி ட்ரெஸ் என்று சொல்ல வேண்டும். டிம் ஃபாதர் இஸ் ஏ டாக்டர். டாக்டர் பல வகை. ஆனால் டிம்முடைய அப்பா ஒரு டாக்டராக இருக்கிறார். டாக்டர்கள் பல பேர், ஆனால் டிம்மோட அப்பா ஒரு டாக்டர். டிம் ஃபாதர் இஸ் எ டாக்டர். ஆர் யூ எ குட் டிரைவர். நீ ஒரு நல்ல கார் ஓட்டியாக இருக்கிறாயா என்று சொல்ல வேண்டும். வி சே தட் சம்படி. யாருக்கோ ஒருத்தருக்கு மூக்கு நீளமாக இருக்கிறது, எல்லா மூக்கும் சப்பையாக இருக்கிறது, அவனுக்கு மட்டும் மூக்கு நீளமாக இருக்கிறது. ஹாஸ் எ லாங் நோஸ். அவனுக்கு ஒரு நீண்ட மூக்கு இருக்கிறது. இவனுக்கு நல்ல முகம் இருக்கிறது, எல்லா முகமும் நன்றாக இல்லை, இவன் முகம் நன்றாக இருக்கிறது. ஹாஸ் எ நைஸ் ஃபேஸ், எ ஸ்ட்ராங் ஹார்ட். எல்லாத்துக்கும் வீக்கான ஹார்ட் இருக்கு, இவருக்கு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹார்ட் இருக்கிறது. ஹாஸ் எ ஸ்ட்ராங் ஹார்ட் என்று சொல்கிறாய். ஜாக் ஹாஸ் காட் எ லாங் நோஸ். ஜாக்குக்கு நீண்ட மூக்கு இருக்கிறது. நாட் த லாங் நோஸ் என்று சொல்லக்கூடாது, ஏ லாங் நோஸ் என்று சொல்ல வேண்டும். இன் சென்டென்சஸ் லைக் தீஸ், இந்த வாக்கியங்களிலே வி யூஸ் ப்ளூரல் நவுன்ஸ் எலோன். பன்மை பெயர் சொற்களை மட்டுமே யூஸ் பண்ணுகிறாய். சம் என்று சேர்த்திக் கொள்கிறாய். சம் உதாரணத்துக்கு டாக்ஸ் ஆர் பன்மை பெயர்ச்சொல்லுக்கு தேவையில்லை. இங்கே பாருங்கள், டாக்டர், டிரைவர், அனிமல், ஆப்டிமிஸ்ட், பர்சன், ட்ரெஸ், அவைகளெல்லாம் ஒன்றாக இருக்கிற பொழுது ஏ பன்மையாக இருக்கிற பொழுது ஒன்றும் போடுவதில்லை. டாக்ஸ் ஆர் அனிமல்ஸ். நாய்கள் என்பது மிருகங்களாக இருக்கிறது. ஏ டாக் இஸ் அன் அனிமல். ஒரு நாய் என்பது ஒரு மிருகம். டாக்ஸ் ஆர் அனிமல்ஸ். நாய்கள் மிருகங்கள். மோஸ்ட் ஆஃப் மை ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஸ்டூடெண்ட்ஸ். என்னுடைய அநேக நண்பர்கள், அநேக இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் என் நண்பர்களாக இருக்கிறார்கள். என்னுடைய நண்பர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள். ஜில்ஸ் பேரண்ட்ஸ் ஆர் ரியலி நைஸ் பீப்புள். ஜில்லினுடைய பெற்றோர்கள், இங்கே ஜில்லினுடைய ஃபாதர் சொல்கிறோம், இங்கே ஜில்லினுடைய பெற்றோர்கள், அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வருகிற பொழுது நைஸ் பீப்புள். பன்மையாக வருகிற பொழுது த யூஸ் பண்ணிவிடுவதில்லை. வாட் ஆஃபுல் ஷூஸ், என்ன ஒரு மோசமான ஷூஸ் ஆக இருக்கிறது. ஆக இந்த வகையான, எவ்வகையான என்று சொல்லி பன்மையை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அங்கே தேவைப்படுவதில்லை. ஜாக் ஹஸ் காட் ப்ளூ ஐஸ். ஜாக்குக்கு நீல நிற கண்கள் இருக்கிறது. ஐஸ் என்பது பன்மையாக வருகிறது. ஆக அவனுக்கு நீல நிற கண்கள் உள்ளன என்று சொல்கிற பொழுது அங்கே தேவ பயன்படுத்துவதில்லை. தேவ பயன்படுத்தலாம். அவ்வகையான, இவ்வகையான, இப்பேற்பட்ட என்று வகைகளை பற்றி சொல்கிற பொழுது அங்கே நீ எதை யூஸ் பண்ணுவதில்லை. த ஏ ஆன் போடுவதில்லை. அது ஒன்றாக இருக்கிற பொழுது ஏ ஆன் போட்டு விடுகிறாய். பன்மையாக இருக்கிற பொழுது பெரும் பன்மை சொல்லை தான் யூஸ் பண்ணுகிறாய். அங்கே தேவை பயன்படுத்தக்கூடாது. ஹோப் யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஆர் யூ கிளியர்? ஆர் யூ கிளியர்? தேங்க்யூ வெரி மச்.